ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்க, காலையில சேட்டை பண்ணுது ரெண்டும். இதுங்களுக்கு தனியாக வச்சேன். அதையும் காலையில் மீன் தின்னுடுச்சு, பாலையும் குடிச்சிக்கிட்டு இருக்கு. பாவம் பிள்ளை, அவனுக்கு மீன் வச்சா இங்கனுக்குள்ள வச்சா அதை பிடுங்கிறதுக்கு வந்து அவன் எங்கே போய் உட்காந்து சாப்பிட்றான். ஸ்டவ்வுக்கு இடுக்கில் போய் உட்காந்து திங்கிறான் பிள்ளை. பாவமாக இருக்குது பார்த்தா. ரொம்ப பண்ணுது ரெண்டும். பாருங்க, பால் ஃபுல்லாக வச்சு பால் ஃபுல்லாக ரெண்டும் குடிக்குது. குடிச்சிட்டு இப்போ மறுபடியும் அவங்கிட்ட தான் போகும். பாருங்களேன், பார்க்குற வேலைடி நீ பிளாக்கி. உன் பையன் ரொம்ப அநியாயம் பண்ணுறான்டி. பாவம் என் பிள்ளை. எங்கேயாச்சும் இடுக்கு இருந்தா காமிங்கடா, நான் உட்காந்து திங்கிறேன். பாருங்க, போறா பார்த்தீங்களா? அவசர அவசரமா முடிச்சிட்டு ஸ்லோவா சாப்பிட்டு இருக்கான். பாருங்க, அடி வாங்க போறாங்க. அவன் வாயில உள்ளது பிடிங்கிட்டு போறான். என்ன பண்ணுவான் அவன் ஃபுல்லா தின்னுட்டான்னு நினைக்கிறேன். அங்க ஒண்ணும் கிடைக்காது. எப்படி இருக்கு பாருங்க, எது உள்ளக போறா பாருங்க. சவுண்டு விடுறான். இவனும் போறான். இங்க பாருங்க, இவனும் போறான். என்னடா இப்படி பண்றீங்க? எந்த இடுக்கலடா உட்காந்து தும்பாவன்? எவ்வளவு இடுக்குல போய் ஃபுல்லா உட்காந்து திங்கிறான். அதையும் விட மாட்டாங்குதுங்க ரெண்டும். அட்டகாசு. டேய், வெளியே வா, வெளியே வாங்குறேனே. வெளியே வா. நரி சரியான குளிநரி. அவனுக்கு பால் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டும் குடிச்சிருச்சு. இவ ஜாக்கு பால் குடிக்கிறியா? இவா உனக்கு மேலதான் வச்சு குடிக்கணும், வழி இல்லை. இவன் அம்மா தர முடியும். ஏய் நரி, பிச்சு போடுவான் படுவா. நீ குடிடா. திங்க விட மாட்டாங்குதுப்பா அந்த நரியும் அந்த புளியும் இந்த பிளாக்கியும். ஏன் இந்த அட்டகாசம் பண்றீங்க ரெண்டு பேரும்? அவன் பாருங்க, குடிக்க மாட்டான், ஓடி போயிடுவான். குடிடா. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.